வெல்கம் டு பிரபாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா இந்த டேபிள் ஃபேன். இந்த டேபிள் ஃபேன் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்த்தேன். இதை ஃபுல்லாக சாண்ட் பேப்பர் வச்சு நல்லா க்ளீனாக தொடச்சி எடுத்து நல்லா ரஃப் அண்ட் டஃப்பாக தேய்ச்சி எடுத்து அதுக்கப்புறம் ஈஸி ஆஃப் பேங்க் வச்சு நல்லா ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிளாக் கலர் பெயிண்ட் வச்சு பெயிண்ட் பண்ணி ஃபுல்லாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதோடைய மேல் கவர் இது மாதிரி இருக்குது. இதில் இந்த கம்பிகள்லாம் விட்டுருக்கு, நிறைய கம்பிகள்லாம் இதில் போயிருக்கு. இதை ஆக்சுவலாக நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன்னா, இன்றைக்கி 2-3 கடை வெல்டிங் கடையில் போய் இது வெல்டிங் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணேன். ஆனால் இது இந்த ஃபேன் வாங்கி ஒரு 40 இயர்ஸ் கிட்ட இருக்கும். அதனால் ஒரு 87 சம்திங் இருக்கலாம்னு நினைக்கிறேன். அப்போ வாங்கினதுனால இந்த கம்பி இதெல்லாம் ரொம்பவே துருப்பிடிச்சிடுது. இதை வெல்டிங் பண்ணினாக்க இந்த கம்பி உருகிடும். அதனால் இதை வெல்டிங் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க கடையில். 2-3 கடையில் கேட்டு பார்த்தோம், எதுவுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் ஃபெவிக்விக்ஸ் அந்த ஃபெவி பாண்ட் அது மாதிரி வச்சு ட்ரை பண்ணி பார்த்தேன். கிளிப்பு போட்டு நல்லா இது பண்ணி பார்த்தேன். அப்பயும் இது ஒட்டலை. 2-3 கடையில் போய் கேட்டு பார்த்து அதை இது பண்ண முடியல. ஃபெவி பாண்ட் ஃபெவிக்விக் அது மாதிரி வச்சு ட்ரை பண்ணி பார்த்தேன், அதுலேயும் இது நிற்கலை. ஸோ பெயிண்ட் அடிச்சுட்டு அந்த பெயிண்ட்லேயே ஒட்டுறதா பார்ப்போன்னு பார்த்தேன், அப்பயும் ஒட்டலை. இதை வேறு என்ன பண்ணலான்னு திங்க் பண்ணும்போது தான் திடீர்னு ஒரு ஐடியா கிடச்சிது எனக்கு. இது ஜுவல்லரி மேக்கிங்க்கு பண்ணுற இந்த கட்டு கம்பி ரொம்ப மெல்லிஸாக இருக்கும், ஆனால் அதே சமயத்தில் சாஃப்டாக வளையும். இதில் மாலையெல்லாம் கோத்து இது பண்ணுறதுக்காக இதை வாங்கியிருந்தேன். இதை இந்த மாதிரி 2-3 இடத்துல கட்டி வச்சுருக்கேன் பாருங்க. இதில் உங்களுக்கு நல்லா க்ளோஸில் காமிக்கிறேன். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த 3 பக்கத்துலேருந்து எடுத்து இதை முடிஞ்சு ஒரு சுற்றி நல்லா டை பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா நிற்கிறது. இதே மாதிரி எல்லா இடத்துலையும் பண்ணலான்னு என்னுடைய ஐடியா. இதை நான் எப்படி கட்டுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன் லைவாக. இப்போ இந்த கம்பியை 7 இன்ச்லேருந்து ஒரு 10 இன்ச் வரைக்கும் ஓரளவுக்கு நீட்டுக்கு எடுத்துட்டு இந்த கம்பியில் கிராஸ் இதில் விட்டு இதே மாதிரி எடுத்து ஒரு முடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப 2 பக்க கம்பியிலையுமா 2 சைட்லேயுமா அதை வெளியில் எடுத்து திரும்ப அதை ஜாயின் பண்ணோம். திரும்ப ஒரு முடிச்சு போட்டு ஒரு முடுக்கிற மாதிரி நம்ம திருப்பி விட்டுட்டோம்னாக்க அது நல்லா முடிச்சாயிடும். அதை ஒரு 5-6 தடவை நம்ம பண்ணினோம்னாக்கா நல்லா நிற்கிறது. அப்போ அதுக்கப்புறம் இந்த டூல், இந்த ஜுவல்லரி மேக்கிங் டூல் கட்டிங் டூல் வச்சு அதை கட் பண்ணி எடுத்துடலாம். இது நான் இந்த ஜுவல்லரி மேக்கிங் கம்பியை வச்சு நான் இது பண்ணியிருக்கேன். இந்த ஜுவல்லரி மேக்கிங் ஒயர் அதை வச்சு நான் பண்ணியிருக்கேன். இதை தவிர இந்த ஜுவல்லரி மேக்கிங் ஒயரை தவிர நீங்கள் எலக்ட்ரிக்கல் ஒயரில் உள்ளுக்குள்ளே இருக்கிற கம்பியை வச்சும் பண்ணலாம். அப்படி இல்லைனாக்க ஃப்யூஸ் ஒயர்னு இதில் கிடைக்கும், ஃப்யூஸ் ஒயர் வச்சும் பண்ணலாம். இந்த மாதிரி வேறு எதில் வேணால் நான் ஃபஸ்ட்டு த்ரெட்டில் பண்ணி பார்த்தேன். த்ரெட்டு நம்ம உள்ளுக்குள்ளே எடுத்து வாங்கிறது கொஞ்சம் டஃப்பாக இருந்தது. அதனால் நான் இந்த மாதிரி கம்பியை வச்சு ஈஸியாக பண்ணுறதுக்கு பண்ணினேன். இதை மாதிரி ஹார்ட்வேர் ஷாப்பில் கட்டு கம்பி இன்னும் மெல்லிஸாக கிடைக்கும், அதில் வச்சு கூட பண்ணலாம். கட்டு கம்பி கூட இன்னும் கொஞ்சம் கனமாக தான் இருக்கும். இந்த ஜுவல்லரி மேக்கிங் ஒயர் ப்ளஸ் ஃப்யூஸ் ஒயர்லாம் இன்னுமே நல்ல மெல்லிஸாக இருக்கும், ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், நமக்கு ஈஸியாக இருக்கும் அதை இது பண்ணுறதுக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு நல்ல டிப்ஸாக எடுத்துன்னு நீங்கள் செஞ்சு பார்த்து வேறு ஏதாவது இதை யூஸ் பண்ணி பார்த்து கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்க. இதே மாதிரியே இந்த கம்பி எங்கெல்லாம் விட்டுருக்கோ அந்த இடம் ஃபுல்லாக அதை ஜாயின் பண்ணி அதை இதோட கட்டுங்கோ. இது ஒரு கம்பி அதுலேருந்து தனியாகவே எடுத்து அதையும் சேர்த்து வச்சு நான் அதில் கட்டி வச்சுருக்கேன். இந்த
இதில் வந்து நான் கட்டுறது வந்து ஒரு 10, 15, 20 இடத்துல நான் கட்டி வச்சுருக்கேன். இல்லைன்னா இந்த கம்பி அப்படியே லூஸாக விட்டோம்னா இதில் வந்து ஃபேன் சுற்றும் போது அந்த பிளேடில் போய் பட்டு சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும். டட்டுன்னு சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும். அந்த சத்தத்தை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நான் இதை வந்து இதோட சேர்த்து வச்சு நம்ம அந்த கம்பியோட கட்டிட்டோம்னாக்க அது வந்து அதில் சத்தம் கேட்காது. அதுக்காக தான் நான் வந்து இதை மாதிரி கட்டி வச்சுருக்கேன். இது எல்லா இடத்துலையும் இதை போல் நல்லா ஃபுல்லாக நல்லா கட்டிட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள்.
விட்டு போன இடத்தெல்லாம் நம்ம நல்லா பெயிண்ட் பண்ணலாம். இன்னொன்று, அந்த கம்பி கட்டின இடம்லாமும் நல்லா வெள்ளை வெள்ளையாக தெரியாமல் ஃபுல்லாக அதை பெயிண்ட் பண்ணி முடிச்சிடலாம். இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணிட்டோன்னா நம்ம கம்பி கட்டியிருக்கோம் அப்படிங்கிறதே தெரியாது. எந்தெந்த இடத்துலலாம் பெயிண்ட் லைட்டாக விட்டுருக்கோ அந்த இடத்தெல்லாம் திரும்ப செகண்ட் கோட்டிங் கொடுத்துட்டோன்னாக்க உங்களுக்கே தெரியும். இப்போ எல்லா இடத்துலையும் பெயிண்ட்டு இந்த மாதிரி கம்பி கட்டின இடமே தெரியல பாருங்க. எட்டக்கேந்து பார்க்கும்போது நமக்கு கம்பி கட்டின இடமே தெரியாது. நடுவில் கம்பி இல்லாத இடம் மட்டும் தெரியுமே ஒழிய கம்பி கட்டின இடம் எதுவுமே தெரியாது. ரொம்ப இந்த இடம் மாத்திரம் கொஞ்சம் 2 கம்பியை ஜாயின் பண்ணதுனால இந்த இடம் மட்டும் கொஞ்சம் தெரியும். இப்போ வந்து ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி கட்டியாச்சு. நிறைய இடத்துல இதை கட்டி இது பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த 2 ஒயரை இந்த இடத்துல ஜாயின் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ வந்து இந்த ஃபேன் சுற்றும் போது இந்த கம்பி வந்து அதில் இடிக்காமல் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து வேறு ஒரு நல்ல டிப்ஸோடு நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.